எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய், வெல்கம் டு மதுஸ் vlog. இன்னைக்கு நம்ம மதுஸ் vlogல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னான ஒரு வீடியோ தான். ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கெண்ட் vlog மாதிரி பிளான் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஒரு பிளேஸ் வந்து எங்கள் ஊரில் இருக்குன்னு எங்களுக்கு வந்து தெரியாது. செம்ம பியூட்டிஃபுல்லான பிளேஸு. எங்கள் வீட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 15 minutes தான் ட்ராவலு. ஸோ பார்த்தீங்கன்னா அம்மா தம்பிங்க அங்கே எல்லாம் சேர்ந்து எல்லாம் ஃபிஷ் கிரில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே வீக்கெண்ட் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீக்கெண்ட் செமையாக ஃபுல்லாக ஃபன் பண்ணிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு இங்கே எல்லாம் வந்துட்டோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போயிட்டு எப்படி நாங்கள் ஃபிஷ் கிரில் பண்ணுறோம், எல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணுறோம், பிளேஸ்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் வந்து வீடியோக்குள்ளே வந்து ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ கல்லே கிடைக்கல, தண்ணிக்குள்ளே இருந்து எல்லா கல்லும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபுல்லாக பாசமாக இருக்குது, பத்துமான்னு தான் தெரியல. ஆக்சுவலாக மழை வரனால பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே இந்த அட்டை தொட்டாங்குச்சி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை, எல்லாம் ஈரம் வந்து நனைஞ்சிருச்சு. ஸோ மேட்ச் பாக்ஸ் எல்லாம் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டோம் பற்ற வைக்கிறதுக்கு. ஸோ அவனுங்க எல்லாம் அங்கே நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜிலேபி மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ எங்கள் ஊரில் மோஸ்ட்லி இதுதான் ஃபேமஸ், எல்லாம் இதான் வாங்குவாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி சுற்றி ஃபுல்லாக தண்ணி போகுது, அங்கே தண்ணி போகுது. நாங்கள் வர வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தான். ஸோ பார்த்திங்கன்னா அதோ அங்கே வந்து ஒரு கிணறு இருக்குது, அங்கேயும் ஃபுல்லாக தண்ணி தான். ஸோ இங்கேயும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி தான், செமையாக இருக்குது. சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காடு தான். வேறு லெவல் கிளைமேட்டாக. அதுவும் இப்போ தான் எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சு நின்றுச்சு. நாங்கள் வண்டியில் வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் மழை. சரிங்க எங்கள் மீனுக்கு தேவையானதெல்லாம் அம்மா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்னம்மா போட்டீங்க? மீன் ஃப்ரை மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை ஒன்று, வரமிளகாத்தூள், அப்புறம் எக் ஒன்று கண்ணே இந்த எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு கொடு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சப்பழம் வந்து புழிஞ்சு விட்றாங்க. ஸோ மசாலா அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இங்கேயே வந்துட்டு நாங்கள் ஃபிஷ் கிரில் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு காடை கிரில் பண்ணோம், இப்போ வந்து அடுத்தது ஃபிஷ் கிரில்லு. நீங்கள் அடுப்பு எங்கள் அம்மா வந்து அப்படியே மீனுக்கு மசாலாலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸ்லைஸ் போட்டிங்களாம்மா? நல்லா மசாலா போடுறாங்க. ஸோ இன்றைக்கி எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா வேறு லெவல் மழை, ஃபுல் மழை. நாங்கள் வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவல் மழை. ஸோ அப்படியே மழையில் நனைஞ்சிட்டே தான் வந்தோம். ஸோ மசாலா போட்டு முடிக்க போகிறாங்க அம்மா. 2 டைம் தரலாம். ஸோ அவ்வளோதான், அடுப்பு பற்ற வச்சிடலாம். நம்ம வீட்டிலேருந்தே எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். பற்றிடுச்சுடா. அம்மா வந்து எல்லாம் பற்ற வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க குடிக்குதான் குளிர் காயலா. ஏய் மலைக்கு நல்லா இருக்குடா. அந்த மீன் போடுவேன். ஓகே போடலாம். ஓரளவு நல்லா பத்திருச்சு அடுப்பு. ஓகே ஃபைனலி ஃபிஷ் கிரில். மசால் மட்டும் எடுத்து சாப்பிட்றாமா போது துரு பழைய வீடியோ மாதிரி வேகிறதுக்குள்ளே எடுத்து சாப்பிட்ருவோம் போல. நான் சாப்பிட்டு போகிறாங்க, நீ தானே சாப்பிட்டேன். 1 செட் ஆஃப் ஃபிஷ் கிரில் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக 2 ஃபிஷ் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு.
அடுத்த செட் ஆஃப் மீன் வந்து போட்டாச்சு. எண்ணெய் இருக்க பக்கம் திருப்பி போட்டியா? இதுதான். ஸோ அடுத்த செட்டு வந்து போட்டாச்சு. அம்மா அப்படியே லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இருக்காங்க. புகை. அவ்வளோதான், அடுத்த செட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அம்மா எண்ணெய் ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து தான் வந்து தண்ணி போயிட்டுருக்கு. இந்த வால் பக்கம்லாம் வேகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் கோட் வாங்கி ஒரு கிரில் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான், ஈவினிங் டைம் ஆக போகுது. அப்படியே சூரியன் மறையுது. இது ஆக்சுவலாக வீடியோவில் தெரில, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஸோ அப்படியே மறையுது. ஒன்றா வச்சு ஹீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மட்டும் திருப்பி போடுங்க, பார்த்துமா சூடாக இருக்கும். அவ்வளோதான், அஃபிஷியலாக ரெடி பண்ணியாச்சு. இனிமேட்டு நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தென் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தென் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஃபர்தர் வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.